Philips Series 3000 trimmer இதோட unboxing. இந்த மாடல் நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா 3211. இந்த ப்ராடக்டோட எம்ஆர்பி 1895 ரூபா. நான் இதை 1350 ரூபாய்க்கு வாங்கினேன் அமேசானில் இருந்து. இப்போ பார்க்கலாம் உள்ள என்ன இருக்குது. ஓகே, இதில் 1 இயர் எக்ஸ்ட்ரா வாரண்டிக்கான வாரண்டி கார்டு இங்கே போய் ரெஜிஸ்டர் பண்ணால் போதும். philips.com/mytrimmerல போயிட்டு ரெஜிஸ்டர் பண்ணோம் அப்படின்னா உங்களுக்கு 1 இயர் எக்ஸ்ட்ரா வாரண்டி கிடைக்கும். நெக்ஸ்ட் யூசர் மேனுவல்ஸ், சார்ஜர், ரெகுலர் ஃபிலிப்ஸ் சார்ஜர் தான், எல்லா ட்ரிம்மரோட வர்றது தான், ஃபிலிப்ஸோட கனெக்டர், ஓகே ஒரு பேக் ஒன்று கொடுத்துருக்காங்க, ட்ராவல் பேக், ஜிப்பர் டைப், ஓகே இதில் ஒரு ப்ரஷ் ஒன்று இருக்குது க்ளீன் பண்ணுறதுக்கு, அவ்வளோதான். இதுதான் ஆக்சுவல் ட்ரிம்மர். ஹைட் அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி கோம் கொடுத்துருக்காங்க. ஸோ ஹைட் வந்து மினிமம் ஹைட்டு 0.5 mm, அதிலேருந்து 0.5 கூட்டிகிட்டு 10 வரைக்கும் போய்க்கலாம், 10 mm வரைக்கும் போய்க்கலாம். ஒரு ஃபுல் கம்ப்ளீட் டெக்ஸ்சர்ட் லுக் இருக்குது. இதில் எதுவுமே ரப்பரைஸ்டு கிடையாது. ஆனால் கைக்கு நல்ல கிரிப் கிடைக்கும். பின்னாடி ஃபிலிப்ஸ் லோகோ, தண்ணி படக்கூடாது. பட் ஆனால் இந்த பிளேடை மட்டும் தனியாக தண்ணி போட்டுக்கலாம். இப்படி தான் கலத்தணும் மேலே இருக்கிற இந்த கோம்பை. அப்புறம் பிளேடை வந்து இப்படி கலத்திக்கலாம். ஓகே, இதை ஆன் பண்ணோம் அப்படின்னா இப்போது லைட் இண்டிகேஷன் இருக்குது, ஆரஞ்சு கலரில் காமிக்குது. இப்படின்னா பேட்டரி லோன்னு அர்த்தம். இதில் பில்டின் பேட்டரியும் இருக்குது, சார்ஜ் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை உங்களுக்கு அவசரம் அப்படின்னா நீங்கள் சார்ஜ் ப்ளக்கை கரெக்டாக மாட்டிட்டு அப்படியே கூட யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து கார்டர் ப்ளஸ் கார்ட்லெஸ் ட்ரிம்மர். இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் அமுக்குங்க. நன்றி, வணக்கம்.